அனைவருக்கும் வணக்கம். சற்றம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக மிக்ஜாம் புயல் காரணமாக நாளை நாட்கள் பல்வேறு மாவட்டங்கள், பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டனர். நாளை நாட்கள் எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான அறிவிப்புகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்துற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வங்கடல் பகுதியில் நிலவும் மிக்ஜாம் புயல் நேற்று உருவானது. புதுச்சேரிக்கும் கிழக்கு மற்றும் வடகிழக்கு சுமார் 150 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு வடக்கே 90 கிலோமீட்டர் தொலைவிலும் புயல் நிலை கொண்டுள்ளது. இது வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று மத்திய மேற்கு வங்கடல் பகுதியில், தெற்கு ஆந்திரா மற்றும் அதனையொட்டிய வட தமிழ்நாடு கடலோர பகுதியில் நிலவக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். அதன் பிறகு தெற்கு ஆந்திரா கடலோர பகுதியில் ஒட்டிய வடக்கு திசையில் நகர்ந்து நாளை தெற்கு ஆந்திரா கடற்கரை நோக்கி நகரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த புயல் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி கனமழை காரணமாக செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மற்றும் சென்னை உள்ளிட்ட 4 மாவட்டங்கள், பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என மாவட்ட ஆட்சியர் முதற்கட்டமாக அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் 10க்கும் மேற்பட்ட மாவட்டங்கள் இடியுடன் கூடிய கனமழையும், குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் மிதமான மழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரம் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நிறைய ஒரு சில பகுதிகள் லேசர் முதல் மிதமான மழையும், அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 28 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 25 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தற்போது மீனவர்களுக்கான எச்சரிக்கை. நாளை நாட்கள் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி குறிப்பாக மீனவர்களுக்கு தென்மேற்கு வங்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு 85 முதல் 95 கிலோமீட்டர் வேகத்தில் இடையிடையே 105 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிக்கொள்வதால் மீனவர்கள் மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.